ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ள. இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ இதில் ஃப்ரெண்டில் எனக்கு வந்து என்னோடய பைக் தான், வந்து ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350. கொஞ்சம் அல்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் என்ன இதெல்லான்ட்டு இப்போ ஒன்றா காமிக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து சைலன்சரோட சவுண்டும் சைலன்சரோட எப்படி இருக்குன்ட்டு ரிவ்யூ பண்ணுவேன். அப்புறம் ஒவ்வொரு பார்ட்ஸாக நான் சொல்லுவேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து டால்ஃபின் சைலன்சர். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். டால்ஃபினில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு காப்பி, கொஞ்சம் அழுக்காயிட்டு. ஏன்னா இது மாற்றி ஒரு 3 வருஷம் இருக்கும். அதனால் கருக்க அதெல்லாம் கண்டுக்கிட. இந்த மாடசாமி குழாயில இருந்து வர சவுண்டு இந்த மலைகளுக்கு அங்கிட்டு கேட்கும். இதுல இருந்தானே இவ்வளோ சவுண்டு வருது. இன்னைக்கு அருமையாக இருக்கும் சவுண்டு. நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்க பாருங்கள். அதுபோல் வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு கமெண்ட் போட்டு விட்டு போங்க. செல்ஃப் அடிக்காது, பேட்டரி போயிட்டு. அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறது நான் வாழ்க்கையில. பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலான சவுண்டு. இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். ஆக்சிலேட்டர் எதுவும் கொடுக்கல, அப்போ சவுண்டை கேட்டுக்கிடுங்க. பீட் நல்லா இருக்கும், ஊப்பர் கணக்கு சவுண்ட். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்து காமிக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு நல்லா இருந்துனாக்கி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சைலன்சர் வந்து இப்போது இது வந்து சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். ஒரிஜினல் கிடையாது இது வந்து அந்த டால்ஃபினில் வந்து ஃபஸ்ட்டு காப்பி. ஒரிஜினல் வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இது வந்து 3000 வந்துச்சு.